அமெரிக்கால நான் இருக்கிற வீட்ல இந்த சின்னதா ரூம் மாதிரி இருக்குல்ல, இந்த ரூம்குள்ள தாங்க வாஷிங் மிஷினையும், ட்ரையரையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் அத ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ கீழ இருக்கிறது வாஷிங் மிஷின், மேல இருக்கிறது ட்ரையர் 2யும் ஒண்ணா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் இத இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வாஷிங் மிஷின் கொஞ்சம் காம்பேக்ட்டா தாங்க இருக்கும். அதாவது சின்னதா தான் இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் பெட்ஷீட்ஸ் எல்லாம் போடணும் அப்படின்னா, அபார்ட்மெண்ட்ல வெளிய காமனா வாஷிங் மிஷின் வச்சிருப்பாங்க. அங்க போய் போட்டுக்கலாம். இதுதான் அதோட ஆப்ரேட் பண்ற ஸ்விட்ச். நீங்க கலர்டு கிளாத்ஸ் போடுறீங்களா? இல்ல ஒயிட் கிளாத்ஸ் போடுறீங்களா? எவ்வளோ லோட் பண்றீங்க? பல்கா லோட் பண்ணுறீங்களா, லோடிங் கெப்பாசிட்டி எல்லாமே நீங்கள் அந்த பட்டன் மூலயமா சூஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா வாஷ் ரின்ஸ் ஸ்பின்னு போகும். லிட் எப்போயுமே லாக்லேயே தான் இருக்கும். வாட்டரோட டெம்பரேச்சரையும் நீங்கள் இங்கே சூஸ் பண்ணலாம். கூல் வாட்டர் வைக்கிறீங்களா, ஹாட் வாட்டர் வைக்கிறீங்களா, வார்ம் வாட்டர் வைக்கிறீங்களான்னு. ஸோ ட்ரையர் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ட்ரையர் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி அது சுற்றும் இப்படி தாங்க ரொட்டேட் ஆகும். அதோட ஸ்விட்சுமே இங்கே தான் இருக்குது. ஸோ நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 10 மினிட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 90 மினிட்ஸ் வரைக்குமே நீங்கள் ட்ரையரை வச்சுக்கலாம். நீங்கள் என்ன கிளாத்ஸ் போடுறீங்கன்றதை டிசைட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா